ஹலோ காய்ஸ், ரொம்ப சேஃபாக இருங்க. பாருங்கள், இந்த மலைக்கு எங்கள் வீட்டை சுற்றி பயங்கர தண்ணி கட்டிருச்சு. இப்போவே பாம்பெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அது குழந்தைங்க வச்சுருக்க வீட்டில் ரொம்ப கவனமாக இருங்க. குழந்தைங்கள தண்ணியிலையோ எங்கேயுமே விட்டுறாதீங்க. வீட்டுக்கு கடல் கடியிலலாம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. பாத்ரூமில் இருக்கிற ஓப்பன்ஸில் எல்லாத்துக்குமே உட்டன் வச்சு அடைச்சிக்கோங்க. ரொம்ப சேஃபாக இருங்க. அண்ட் வெளியில் தண்ணியில் இருக்காதீங்க. பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நிறைய பாம்பு வந்துருச்சு எங்கள் வீட்டை சுற்றி. ஏம்மா நான் இறங்கலடா சாமி, என்னாலாம் அதெல்லாம் வந்து இது தள்ளிக்கோங்க. கொஞ்சம் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் தள்ளிக்கோங்க. உள்ள போயிடுச்சு அப்பவே போயிடுச்சு.